Fastrack Reflex Play Plus. இது வந்து ப்ளூடூத் காலிங் ஃபங்க்ஷன் இல்லாத ஸ்மார்ட் வாட்ச். இது இந்த வீடியோவில் நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணுறதை பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஆக்சுவலி 4500 இருந்துச்சு. இது நான் ஆஃபரில் 4000 சொல்லி ரீசெண்டாக 1 வீக் அது அமேசான் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஈவன் ஃப்ளிப்கார்ட்டில் கூட இந்த வாட்ச் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபாஸ்டஸ்ட்டு டெலிவரி வேணும்னா நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ நான் அமேசானில் 2 நாள் முன்னாடி ஆர்டர் பண்ணால் இன்றைக்கி வந்துருச்சு. ஸோ இதே ஃப்ளிப்கார்ட்டாக இருந்தால் நீங்கள் வித்தின் 1 டேயில் உங்களுக்கு வந்து கிடச்சிடும் மோஸ்ட்லி. இது அமேசானில் எனக்கு 4000 சொல்லி கார்டு யூஸ் பண்ணால் எனக்கு 400 டிஸ்கவுண்ட் ஆகி 3600க்கு இந்த வாட்ச் வாங்கினேன். 3600க்கு இந்த வாட்ச் ஒர்த்தான்னு சொல்லி வாங்க இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். பாக்ஸே வேறு லெவலில் பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கவர், அதுக்கு மேலே ஒரு அட்டைப்பெட்டி, அதுக்குள்ளே ஒரு வாட்சோட பிராண்ட் வாட்ச். பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது இந்த வாட்ச். ஃபாஸ்ட்ராக் ரெஃப்ளெக்ஸ் ப்ளே. இதில் நீங்கள் இந்த கலர் ஸ்ட்ராப்ஸ்லாம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் ஹார்ட் மானிட்டரிங் இருக்குது, பிபி மானிட்டரிங் இருக்குது, 20 மல்டி ஸ்போர்ட் மோட்ஸ் இருக்குது. நீங்கள் நடக்கிறீங்க, இல்லை ஓடுறீங்க, இல்லை ஸ்கிப்பிங், டென்னிஸ், எந்த விளையாடுனீங்கனாலும் நீங்கள் அந்த ஸ்போர்ட்ஸ் மோடை எனேபிள் பண்ணிக்கலாம். மியூசிக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் ஃபோனில் ரன் ஆகிட்டுருக்க மியூசிக்கை உங்கள் ஸ்மார்ட் வாட்ச்லேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் இன்பில்ட் கேம்ஸ் இருக்குது. இன்பில்ட் கேம்ஸ் 2 டைப்ஸ் கேம்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி கேம் வந்து நிறைய வாட்சஸில் பார்த்துருப்பீங்க. அதே கேம்ஸ் தான் ரிப்பீட்டாக இருக்க போகுது. அனிமேட்டட் வாட்ச் ஸ்பேசஸ், இது எக்ஸாம்பிள் நீங்கள் கஸ்டம் வாட்ச் ஸ்பேசஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதில் வாட்சில் இந்த ஆப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வாட்ச் ஸ்பேசஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். தென் ஸ்லீப் மானிட்டர் இருக்குது, கேமரா கண்ட்ரோலும் இருக்குது. கேமரா கண்ட்ரோலுக்கு நம்ம அந்த பர்டிகுலர் வாட்சோட ஆப்புக்குள்ளே போய் தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த வாட்சோட ஒரிஜினல் ப்ரைஸ் 7995 இருக்குது. நான் ஆஃபரில் 4000 கார்டு யூஸ் பண்ணி 3600க்கு நான் இந்த வாட்ச் வாங்கினேன். இந்த வாட்ச் வந்து நான் பிளாக் கலரில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். வாங்க இந்த உள்ளே இருக்க நம்ம அன்பேக் பண்ணலாம். ஸோ வாங்க இந்த டப்பாவை அன்பாக்ஸ் பண்ணலாம். என்ன வரமாட்டேங்குது. ஸோ பாக்ஸே வேறு லெவலில் இருக்குது. இங்கேருந்து இந்த வாட்சை டிஸ்பிளே மட்டும் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அந்த ஆம்லோட இந்த ஃபாஸ்ட்ராக் ரெஃப்ளெக்ஸுங்கிறதே ஒரு பிராண்டு தான், நான் டைட்டனோடது. ஸோ இது ஓப்பன் பண்ணிவிட்டேன். தென் இதில் ப்ரைஸ் டேக் இருக்குது. ஸோ இதுவும் சூப்பர் நல்ல டிசைனாக இருக்குது. தென் பிளாக் கலர் ஸ்ட்ராப்ஸே வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இந்த ஸ்ட்ராப்ஸ் வந்து ஒரு பியூர் ஹை குவாலிட்டி லப்பரில் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது நல்லா குவாலிட்டி வைஸில் வந்து இது நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தென் இந்த வாட்சோட இங்கே கூட வந்து நீங்கள் சிம்பிள் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன், ஃபாஸ்ட்ராக்கோட பிராண்டோடது. ஸோ தென் வாங்க நம்ம யூசர் மேனுவல். ஸோ இது மாதிரி சின்னதாக கொடுத்துருக்கிறதே ரொம்ப அருமையாக சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃபாஸ்ட்ராக். தென் இங்கே வாட்சை நீங்கள் வேணும்னா QR கோடு இன்ஸ்டால் பண்ணியும் இந்த வாட்சுக்குள்ளே நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். தென் இது எப்படி சார்ஜ் போடுறது, எப்படி கனெக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து இது கொடுத்துருக்காங்க. எப்படி இது வந்து ஆப்போட கனெக்ட் பண்ணுறது எல்லாமே. நீங்கள் QR கோடு வந்து எப்போவுமே டிஃபால்ட்டாக வாட்சில் வரும். அதை நம்ம வந்து அந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணி ஸ்கேன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்து சிங்க் ஆயிரும். தென் இதுக்கான சார்ஜிங் கேபிளும் சும்மா ஒர்த்தாக தான் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு நம்ம மெயின் மேட்ரே விட்டுட்டோம். தென் ஃபாஸ்ட்ராக் வாட்ச். நான் இதை வந்து ஃபஸ்ட்டு பேக் சைட்லேருந்து காட்டிடுறேன். குவாலிட்டி வைஸில் வேறு லெவலில் இருக்குது. இங்கே பேக் சைடு நீங்கள் பாருங்கள், IP68 வாட்டர் ரெசிஸ்டண்ட்டோட பாருங்களேன். ஆம்லோட் எப்படி இருக்குது கிளாஸு. வாட்ச்னால் ஆம்லோடில் தான் கண்டிப்பாக எடுக்கணும்.
ஆன் பண்ணி பார்க்கலாங்களா? எங்கெங்கே இது ஒரு பட்டன் தான் இருக்கா? மேபி ஃபஸ்ட் டைம் நம்ம சார்ஜ் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஆன் ஆகும்னு நினைக்கிறேன். நான் பவர் பேங்க் யூஸ் பண்ணி இந்த வாட்ச் வந்து சார்ஜ் எடுத்து பார்க்கலாம். நம்ம பவர் பேங்க் கொண்டு வந்தாச்சு. ஸோ பவர் பேங்க்லேருந்து இந்த வாட்ச் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். நான் யூஎஸ்பியை ப்ளக் பண்ணிவிட்டேன். தென் வந்து வாட்சை ப்ளக் பண்ணிவிட்டோம். சார்ஜிங் ஆகிட்டுருக்கு. ஸோ இதில் அவங்க என்ன ஒரு விஷயம்னா, சார்ஜிங் கொஞ்சம் கூட இல்லாமல் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் அவங்க இப்போது அவங்க பேக் பண்ணும்போது ஒரு 100% போட்டு அனுப்பியிருந்தால் இப்போ ஒரு அட்லீஸ்ட் லைவாச்சு வாட்ச் இருந்திருக்கும். ஸோ இது ஒரு 2 செகண்ட் ஏறுனுச்சுன்னா நான் உங்களுக்கு இந்த இப்படி உள்ளார இருக்குன்னு சொல்லி இந்த வாட்சில் காட்டிடலாம். ஸோ குவாலிட்டி வைஸ் வந்து ஃபாஸ்ட்ராக் அடிச்சிக்க முடியாது. டிசைனே வேறு லெவலில் இருக்குது. இந்த பெசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் மேலே தூக்கி இருக்குது. பிளாக் கலர் ஸ்மார்ட் வாட்ச். ஸோ இது நான் ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். அன்பிளக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குதுன்னு சொல்லி தெரியல, ஆனால் 0% தான் இருக்குது. ஸோ ஒன்ஸ் ஸ்க்ரால் டவுன் பண்ணால் உங்களுக்கு இந்த செட்டிங்ஸ், கேம்ஸ், ஃப்ளாஷ் லைட் சார்ஜ் அதுக்குள்ளே போயிடுச்சு. நான் ஒரு 5 நிமிஷம் சார்ஜ் ஆச்சு போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ நான் காட்டுறேன். ஸோ வாட்ச் அப்ராக்சிமேட்டாக 8% தான் சார்ஜ் இருக்குது. நம்ம கண்டிப்பாக வந்து 1 ஹவர் வந்து சார்ஜ் பண்ணணும். ஸோ நான் இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருக்கிறது பேட்ரி சேவ் மோட், 2வது மியூசிக். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் மியூசிக்கோட பர்பஸ் என்னன்னு. ஸோ இதில் 3வது டார்ச் லைட். இதை சும்மா ஒரு அந்தளவுக்குலாம் வெளிச்சம் இருக்காது, சும்மா இருட்டில் ஏதாச்சும் பார்க்க ஏதாச்சும் கீஸ் தேடுறதுக்கு அதுக்கு யூஸ் ஆகும். இது சைலண்ட். தென் பிரைட்னஸ் நான் ஃபுல்லாக வச்சுட்டேன், நல்லாயிருக்கு. தென் செட்டிங்ஸ் போனால் ஸ்டாப் வாட்ச், அலாரம், டைமர், ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே நான் ஆக்டிவேட் பண்ணி விட்டேன். தென் வந்து பிரைட்னஸ், வைப்ரேஷன் ஆஃப், டிஎன்டினா நம்ம ஏரோப்ளேன் மோடு மாதிரி. தென் பவர் ஆஃப், அபவுட். இது வேறு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குது. ஸோ நான் சார்ஜ் போடணும். தென் இது என்ன புதுசாக தான் இருக்குது, பரவாயில்ல. ப்ரீத் நல்லாயிருக்கு. தென் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே வேறு லெவலில் இருக்குது. தூரத்துலேருந்து பார்த்தா சின்ன குச்சி, டைம் மாட்டோம். இதை பார்த்தா ஸ்மார்ட் வாட்ச் மாதிரியே யாரும் நம்ப மாட்டாங்க, ரியல் வாட்ச் மாதிரி இருக்குது. இது டிஜிட்டல் நம்ம யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல. 24:37 ஆக்சுவலி டைம் எல்லாம் சிங்க் பண்ணோம். ஸோ இதோட ஹார்ட் ரேட் இதெல்லாம் வந்து எவ்வளோ துல்லியமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். பரவாயில்ல, இத்தனை இமேஜஸ் லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. மோரோவர் இது இந்த ப்ரைஸ்க்கு இது ஒரு ஒர்த்தான வாட்ச் தான். இதோட குவாலிட்டி பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பதிவேற்றுறது இருக்குது.